ஸோ அந்த மாதிரி நம்ம இயற்கையாக என்னென்ன இருக்கோ நம்ம அதை அடாப்டேஷன் பண்ணிக்கணும். நம்ம அடாப்ட் பண்ணுறதோட அடாப்டேஷன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் ரெக்கவர் ஆகும். இப்போ தண்ணி இருக்குது, தண்ணி வந்து அடாப்டேஷன் ஆகுது, எல்லாருக்குமே அடாப்டேஷன் ஆகுது, தாய்ப்பால் அடாப்டேஷன் ஆகுது. ஸோ அது மாதிரி நேச்சுரலாக இருக்கக்கூடிய மஷ்ரூம் கூட இருக்குது, அந்த மஷ்ரூம் நமக்கு நேச்சுரலாக அடாப்டேஷன் ஆகக்கூடியது இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி என்னென்ன உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம், எந்தெந்த உணவுகள் எடுக்கக்கூடாது, எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் எந்த உணவு எடுக்கணும். இப்போ ஒரு குளிராக இருக்குது அப்போ ஹாட்டான உணவு எடுத்துக்கணும், ஹாட்டாக இருக்குது அப்போ குளிரான உணவு எடுத்துக்கணும். இப்போ வந்து ரெண்டு ஈவனாக இருக்குது அப்போ 50-50 எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் எடுக்கலாம். மண்பானை தண்ணியில் குடிக்கலாம். இப்போ நம்ம ஐஸ் வாட்டர் நம்ம குடிக்கணும் ஆசை, ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஏன் குடிக்கிறீங்க? மண்பானையில் ஊற்றி வைங்க, நைட்டு ஊற்றி வைங்க, காலைல எடுங்க, அதை எடுத்து குடிங்க. உங்களுக்கு எப்படி நேச்சுரலாகவும் இருக்கும். அதில் ஒரு தேத்தான் கொட்டை கொஞ்சம் போட்டு விடுங்க, வெட்டி வேர் போட்டு விடுங்க, என்ன ஜீரகம் கொஞ்சம் போடுங்க. நைட்டு ஃபுல்லாகவே கார்பரேஷன் வாட்டரை நீங்கள் குடிங்க. கார்பரேஷன் வாட்டரை நீங்கள் அப்படியே லைட்டாக வார்ம் ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் பானையில் நீங்கள் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நான் சொன்ன இந்த வெட்டி வேர், தேத்தாங்கொட்டை, போதும், இதுவே போதும். கொஞ்சம் வெந்தயம் கூட போடலாம், போட்டு நைட்டு ஃபுல்லாகவே கூட வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னா வேறு பாத்திரத்தில் வேறு பானையில் அதை மாற்றிக்கிங்க, கன்வெர்ட் பண்ணிக்கோங்க.